ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜாப் நோட்டிஸ் போர்ட் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வேகன்சி பார்த்தீங்கன்னா இஸ்ரோலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மகேந்திரகிரியில் இருக்கிற இஸ்ரோலேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. பியூர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். டிரைவர், ஃபயர்மேன், அசிஸ்டன்ட், பிளம்பர்னு சொல்லிட்டு இன்னும் சில ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் 10th டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரி வந்து 19,900 1,42,400 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற கவர்மெண்ட் ஜாப் இன்ஃபர்மேஷன் உங்களை உடனே வந்து ரீச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இஸ்ரோ மகேந்திரகிரியிலேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் பற்றி பார்க்கலாம். 44,900 1,42,400 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க சேலரி. மெக்கானிக்கல் வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஆர் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் ஆர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் ஆர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் ஆர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ஆர் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் ஆர் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் பி லெவல் கேடருக்கு சேலரி வந்து 21,700 69,100 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டருக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணியிருக்கணும். அதோடு சேர்த்து ஐடிஐயில் ஃபிட்டர் முடிச்சிருக்கணும். அடுத்தது எலக்ட்ரானிக் மெக்கானிக் பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணியிருக்கணும். ஐடிஐயில் எலக்ட்ரானிக் மெக்கானிக் அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் முடிச்சிருந்தா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வெல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணிவிட்டு ஐடிஐயில் வெல்டர் முடிச்சிருக்கணும். ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணிவிட்டு ஐடிஐயில் வந்து நீங்கள் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏசி ட்ரேட் வந்து முடிச்சிருக்கணும். அடுத்தது வந்து எலக்ட்ரீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணிவிட்டு ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன் ட்ரேட் முடிச்சிருக்கணும். ஸோ பிளம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணிவிட்டு ஐடிஐயில் பிளம்பர் முடிச்சிருக்கணும். அடுத்தது ட்ராட்மேன் பி லெவலுக்கான கேடர் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி 21,700 69,100 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிவில் டிபார்ட்மெண்ட்டில் 10th பாஸ் பண்ணிவிட்டு ஐடிஐயில் சிவில் ட்ரேட் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா. ஸோ அடுத்தது ஹெவி வெஹிக்கிள் டிரைவர் ஏ லெவல் வேகன்சி வந்து 19,900 63,200 வரைக்கும் சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெவி வெஹிக்கிள் டிரைவரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும் கண்டிப்பாக. அதோடு சேர்த்து வேலிடான ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும். பப்ளிக் சர்வீஸ் பேட்ச் வச்சுருக்கணும். 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் அதில் மினிமம் 3 வருஷம்னாச்சும் நீங்கள் வந்து ஹெவி வெஹிக்கிள் நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும். ஓகேங்களா. அடுத்தது லைட் வெஹிக்கிள் டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணிவிட்டு லைட் வெஹிக்கிள் டிரைவரில் மினிமம் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது ஃபயர்மேனுக்கு வந்து 19,900 63,200 வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. ஃபயர்மேனுக்கு வந்து 10th பாஸ் பண்ணியிருக்கணும். அதோடு சேர்த்து நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஏப்ரல் 2023 வரைக்கும் இருக்குது. வெப்சைட் வந்து iprc.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் மேட்சாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். மேட்ச் ஆகலனாலும் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகலாம். அதனால் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஜாப் பற்றின இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாப் நோட்டீஸ் போர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.